கர்த்தாவே, உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும். நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 1 அதிகாரம் 12 அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இயேசுவின் மேல் விசுவாசமாய் இருப்பது என்பதே. மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்கிற சுவிசேஷகர்களைப் போல இயேசுவின் பிறப்பு மற்றும் அவருடைய ஊழியத்தின் ஆரம்பத்தை குறித்து எதையுமே அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதவில்லை. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக அவர் உலகத்தின் சிருஷ்டிப்பின் காரணராக ஆதி முதலாய் இருக்கிறார் என்று இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவே மாம்சமாகி நம் மத்தியிலே வந்தார் என்று யோவான் இயேசுவின் தெய்வீகத்தை குறித்து மிகவும் தெளிவாக இங்கே குறிப்பிடுகிறார். இயேசுவின் கன்னிகை பிறப்பிற்கு முன்னதாக ஒரு இனக்கூட்டம் மாத்திரமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருந்தார்கள். அதாவது ஆபிரகாமின் சந்ததியாருக்கு மட்டுமே ரட்சிப்பின் நம்பிக்கை இருந்தது என்பதாகவும், அவர்கள் மட்டுமே மேசியாவின் மூலமாக காப்பாற்றப்படுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் மூலமாக மாற்றப்பட்டது. ஆபிரகாமின் சந்ததியார் மட்டுமே தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. யார் யாரெல்லாம் இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து என்ற நற்செய்தியை அப்போஸ்தலனாகிய யோவான் இங்கே அறிவிக்கிறார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட சமுதாயத்தில் இருந்தாலும், அவர்கள் எல்லாரும் இயேசுவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் பிள்ளைகளாகும்படியான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசமுள்ள எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாங்கள் இன்னும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்க கிருபையையும் பலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.